பாருங்க, அர்ஜென்ட் ஒர்க்னாவே கையும் ஓடாது காலும் ஓடாது. நைட்டு பகல்னு வேலை செஞ்சாலும் வேலை சீக்கிரம் முடியாது. வெளியில இருக்கிற வேலையை பார்க்கலான்னு பார்த்தா வெளியில செட்டு போடுறாங்க. பெட்ரூம்ல இருக்கிற ஒர்க்கை பார்க்கலான்னு பார்த்தா கார்பெண்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மொட்டை மாடியில இருக்கிற ஒர்க்கை பார்க்கலான்னு பார்த்தா மேல டைல்ஸ்காரங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, டேங்க் கிட்ட இருக்கிற வேலையை பார்க்கலான்னு பார்த்தா வெல்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நான் படிக்கட்டுல நடந்து போயிட்டு வந்தா அவருக்கு டிஸ்டர்ப் ஆகும். இந்த மாதிரி எல்லா வேலைக்காரங்களையும் ஒன்னா விட்டா வேலை செய்யறதுக்கு கஷ்டமா தாங்க இருக்கும். கஷ்டமா இருந்தாலும் கஷ்டப்பட்டு ஒர்க்கை முடிச்சு கொடுக்குறோம். ஆனா பால் காசுக்குள்ள எங்களை கண்டுக்க கூட மாட்டீங்க. சும்மா சொன்னா நீங்க சொல்ற டைம்ல நாங்க வேலையை முடிச்சு கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம் தாங்க. அடுத்த வீடியோல பாருங்க.